பச்சை பாலை இந்த மிஷின்ல இப்படி ஊத்திட்டு சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா முன்னாடி இருக்குல்ல இதுல வந்து பால் வரும். அண்ட் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு கிரீம் வரும். இந்த கிரீமை நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சு அடுத்த நாள் காய்ச்சணும் அப்படின்னா அது வந்து நெய்யா வந்து மாறிடும். சோ இதனால என்னடா பெனிஃபிட் அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க யூசுவலா 1 லிட்டர் பாலை வந்து சொசைட்டில ஊத்தும் போது அதிகபட்சம் 35 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி அதை நெய்யா எடுத்து வெண்ணையா தயிரா இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா 1 லிட்டருக்கு அதிகபட்சமா 75 ரூபா வரைக்கும் வந்து நீங்க சம்பாதிக்க முடியும். சோ இததான் வந்து பாத்தீங்கன்னா பாலை மதிப்பு கூட்டி விக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிஷின் உங்கள்ட்ட இருந்தது அப்படின்னா நீங்க செய்ய போற வேலைன்றது சேம் தான். பட் ஆனா உங்களுக்கு கிடைக்கிற லாபம் அப்படின்றது டபுளா இருக்கும். சோ நீங்க மாடு வச்சு பால்லாம்